மிக முக்கியமாக இக்காலத்தில் பெண்கள் விதவிதமான உடைகளை அணிகிறார்கள். அவைகளை அறையும் குறையுமாக அதை அணிந்து அலைகிறதை நாம் இக்காலத்தில் தொலைக்காட்சியில் மாத்திரமல்ல, நம் தேசத்திலும் நம் தமிழ்நாட்டிலும் சென்னை பகுதிகளிலும் அதிகமாய் நாம் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, தங்களுடைய நகங்களை அதிக நீளமாய் வளர்த்து கொள்ளுகிறார்கள். அதை நீளமாக வளர்த்து அது ஒரு நாகரீகம் என்று சொல்லி அவர்கள் சுற்றி திரிகிறார்கள். ஒரு முறை என்னுடைய வாகனத்தில் நான் போய்கொண்டு இருந்த வேளையில் ஒரு டிராஃபிக் சிக்னல் வந்தது. அதில் என்னுடைய வாகனம் நின்றது. அந்த இடத்துல நான் உட்கார்ந்து வாகனத்தில் இருந்து எட்டி பார்க்கிற வேளையில் எனக்கு முன்பதாக ஒரு பெண்மணி ஸ்கூட்டியில் அவள் முடியை விரித்து போட்டு நின்று கொண்டிருக்கின்றாள். அங்கு நான் சுற்றி பார்த்த பொழுது அந்த டிராஃபிக்கில் அநேக பைக்குகளிலும் கார்களிலும் வாகனங்களிலும் ஜனங்கள் காத்து கொண்டு இருக்கிறார்கள். டிராஃபிக் சிக்னலுக்காக காத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த பெண்மணியும் மிக தைரியமாக மிகவும் ஒரு கரேஜோடு கூட அந்த ஸ்கூட்டியில் அமர்ந்து கொண்டு இருக்கிறாள். அவளுடைய தலைமுடி விரித்து போடப்பட்டு இருக்கின்றது. அவளுடைய உடை அறையும் குறையுமாய் காணப்படுகிறது. என் வாகனத்திற்குள் அமர்ந்து இருந்து நான் பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் சுற்றி இருந்த ஜனங்கள் எப்படியா இந்த பெண்ணை பார்க்கிறார்கள் என்று சொல்லி என் கண்கள் அங்கு உலாவ தொடங்கியது.